Hello friends and cuties, இன்னைக்கு நம்ம ஒரு கியூட்டான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு panல ஒரு ஆம்லெட் ஊத்துன மாதிரி ஒரு ஷேப் இது. இத ப்ரிப்பேர் பண்றதுக்கு black கலர்ல adry clay எடுத்துக்கலாம். As usual homemade adry clay தான் யூஸ் பண்ணிருக்கேன். Homemade adry clay வீட்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணனும்ன்ற வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். வேணும்ங்கறவங்க பாத்துக்கோங்க. இத கட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு கேப் எடுத்துக்கோங்க. இந்த கேப்ல கட் பண்ணிட்டு இத ஷேப் பண்றதுக்கு அந்த கேப்போட மேல் பக்கம் தான் யூஸ் பண்ண போறோம். இத ஸ்டிக் பண்றதுக்கு கொஞ்சமா glue யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணலாம். அப்பதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இத ஈவனா ஸ்டிக் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணுங்க. உங்கள்ட்ட டூத் பிக் இருந்ததுன்னா அத கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்க ஸ்மூத் அவுட் பண்ணலாம். நெக்ஸ்ட் எக்க பிரேக் பண்ணி ஊத்துற மாதிரியான ஷேப் பண்ண போறோம். இதுக்கு ஒயிட் அண்ட் yellow கலர் clay வேணும். ஒயிட் கலர் clay-ய ஒரு uneven ஷேப்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்ட்டான ரவுண்ட் ஷேப் இருந்தா நல்லா இருக்காது. கொஞ்சம் uneven-ஆ இருந்தா தான் அழகா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கீ செயினாவும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப கியூட்டா இருக்கும். இது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல ஒயிட் க்ளூவால ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா கிளேயும் நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே டைம்ல நல்ல ஷைனிங்கான லுக்கும் கொடுக்கும். இந்த க்ளூவும் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல வார்னிஷ் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் லாங் லாஸ்டிங்கா இருக்கும். நம்மளோட ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். இதுக்கு நடுவில் அந்த எல்லோ கலர் உங்களுக்கு இன்னும் பிரைட்டாக இருக்கணும்னா இதுக்கு மேலே அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இது கிட்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.